நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றூடாக அடுத்து வர இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் போனா பன்னீர்செல்வம் செங்கல்பட்டு. அற்புதமான ஒரு கவிதையை எழுதி எங்கள் கலையத்து அறிவிப்பாளர் தாயத்தில் இருப்பவருக்கு, அதாவது கவிதாயினி இந்திரா ஆனந்தனுக்கு அனுப்பி வைக்க அதை அவர் குரலில் பதிவு செய்து இப்போது வான் காற்றிலே வீசப்போகின்றது. உண்மையிலேயே அந்த கவிதையை கேட்டபோது எனக்கு ரொம்பவுமே கவலையாக இருந்தது. அப்பாவை பற்றி எழுதப்பட்ட ஒரு கவிதை. அந்த கவிதை உண்மையிலேயே அப்பா எல்லோருமே கஷ்டப்படுவது எங்களுக்கு, நான் கூட சின்ன வயதில் அப்பாவின் கண்டிப்பை பார்க்கின்ற போது எங்களுக்கு எல்லோருக்குமே அது தேவையில்லாதது போல் இருக்கும். ஆனால் வளர்ந்து நாங்கள் எல்லோருமே சென்று கொண்டிருந்து எங்களுக்கென்று குழந்தைகள் வருகின்ற போதுதான் அதற்கு முன்பே தெரியும், உணர்வோம். அப்போதுதான் எம்மை தந்தை தாய் எதற்காக கட்டுப்பாட்டில் வளர்த்திருக்கின்றார்கள் என்று. நாங்கள் கட்டுப்பாட்டை அப்போது உடைக்க நினைத்தோம். இப்போது நினைக்கிறோம், ஏன் அந்த கட்டுப்பாட்டை உடைக்காமல் இருந்தால் இன்று நாங்கள் எந்த நிலைமையில் இருந்திருக்கலாம் என்று நினைக்கின்றோம். உண்மையிலேயே நல்ல ஒரு கவிதை. செல்வோம் கவிதைக்குள். கவிதாயினி இந்திரா ஆனந்தன் அவர்களின் குரலோடு இதோ காற்றில் பறக்கிறது. அப்பா மடியில் இன்னும் சிறு பிள்ளையாய் நான், 10 மாதங்கள் சுமந்த அம்மா பாங்காய் சொன்னால் அப்பா யார் என்று. 10 மாதங்கள் சுமந்த அம்மா பாங்காய் சொன்னால் அப்பா யார் என்று. அவரிடம் கொஞ்சம் பயந்தான் எனக்கு, அடையாளம் காட்டிடும் மீசையும் கோபமும். அவரிடம் கொஞ்சம் பயந்தான் எனக்கு, அடையாளம் காட்டிடும் மீசையும் கோபமும். பயந்தே படித்தேன் அதட்டலுக்கு மடிக்கும், பட்டங்கள் வாங்கினேன் கல்வியில் உயர்ந்தேன். பயந்தே படித்தேன் அதட்டலுக்கு மடிக்கும், பட்டங்கள் வாங்கினேன் கல்வியில் உயர்ந்தேன். வீட்டில் வில்லனாய் நினைத்தேன் நானும், நிசமாய் வெறுத்தேன் மனதில் நாளும். வீட்டில் வில்லனாய் நினைத்தேன் நானும், நிசமாய் வெறுத்தேன் மனதில் நாளும். ஆசை கனவுகளை அவரிடம் பகிர நீராசையாய் மாறிட கொண்டேன் கோபம். ஆசை கனவுகளை அவரிடம் பகிர நீராசையாய் மாறிட கொண்டேன் கோபம். பிடிக்காத தந்தையாய் வாழ்ந்தார் என்னுள், எனக்கு மட்டும் ஏனிப்படி ஒரு தந்தை. பிடிக்காத தந்தையாய் வாழ்ந்தார் என்னுள், எனக்கு மட்டும் ஏனிப்படி ஒரு தந்தை. வேலை கிடைக்க மகிழ்ந்தேன் எனக்குள், விடுதலை உணர்வில் மிதந்தேன் களிப்பில். வேலை கிடைக்க மகிழ்ந்தேன் எனக்குள், விடுதலை உணர்வில் மிதந்தேன் களிப்பில். மனமும் முடித்து தந்தையாய் மாறினேன், பிள்ளைகள் பிறந்திட தந்தையும் மறைகின்றார். பணமும் பிடித்து தந்தையாய் மாறினேன், பிள்ளைகள் பிறந்திட தந்தையும் மறைகின்றார். அப்பாவாய் நானும் அப்படியே மாறினேன், அன்று உணர்ந்தேன் அவரின் அன்பை. அப்பாவை நானும் அப்படியே மாறினேன், அன்று உணர்ந்தேன் அவரின் அன்பை. அப்பாவின் பாசம் புரியும் நாளில் அவரும் இல்லையே எனக்கு அருகில். அப்பாவின் பாசம் புரியும் நாளில் அவரும் இல்லையே எனக்கு அருகில். அன்று உணராத எந்தன் பாசத்தை இன்று உணர்ந்து துடித்து நிற்கின்றேன். அன்று உணராத எந்தன் பாசத்தை இன்று உணர்ந்து துடித்து நிற்கின்றேன். அப்பாவின் மடியில் இன்னும் சிறு பிள்ளையாய் நான் இருக்க கூடாதா என்று. அப்பாவின் மடியில் இன்னும் சிறு பிள்ளையாய் நான் இருக்க கூடாதா என்று. அருமை அருமை. சில வார்த்தைகளில் அற்புதமான கவி வரிகள். கவிஞர் வாழ்த்துக்கள் கவிஞர் மற்றும் எங்கள் அறிவிப்பாளர் கலையத்து அறிவிப்பாளர் கவிதாயினிக்கும் எங்கள் வாழ்த்துக்கள். இருவருக்குமே வாழ்த்துக்கள். அற்புதமாக இருவரும் சேர்ந்து படைத்த படைப்பு காற்றிலே மிதந்தது. மேலும் உங்கள் இருவரையும் அடுத்த கவிதை ஊடாக சந்திப்பேன் என்ற நம்பிக்கைகளை அன்பான அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நான் இப்போது விடைபெற்று மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கை தானே வாழ்க்கை. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. மீண்டும் சந்திப்போம். இது RGR மோகன். நன்றி. கண்ணுக்கு நேரா வாழும் சாமி, கண்ணாக என்னை காக்கும் சாமி, சொல்லுங்க அவர் யாரு? எங்க அப்பா தான் அவர் பேரு.
அவர் யாரு? எங்க அப்பாதான் அவர் பேரு. வெறப்பாக நடப்பாரு, வெடிச்சிரிப்பு சிரிப்பாரு. வெறப்பாக நடப்பாரு, வெடிச்சிரிப்பு சிரிப்பாரு. மண்ணுக்குள்ள வைரம் போலே நெஞ்சில் அன்பை சுமப்பாரு. மண்ணுக்குள்ள வைரம் போலே நெஞ்சில் அன்பை சுமப்பாரு. கண்ணுக்கு நேரா வாழும் சாமி, கண்ணாக என்னை காக்கும் சாமி. சொல்லுங்க அவர் யாரு? எங்க அப்பாதான் அவர் பேரு. தூங்காம முழிச்சு என்ன தூங்க வச்சு சந்தோஷம் காணும் ஒரு இதயம். நான் கேட்ட பொருளை மறக்காம வாங்கி கையோடு கொடுக்கும் பல சமயம். தாங்காத வேலில் தவிக்கின்ற போது தாய் போல மரங்கள் நிழல் கொடுக்கும். அலையாக நெஞ்சில் துயர் சூழும் நேரம் அப்பாவின் கைகள் அரவணைக்கும். உச்சி முகந்தாலே பாசம் உயிர் மூச்சோடு பேசும். என்றும் அவர் வார்த்தை